ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் குட்டிமா ராஸ்மிகாவுக்கு இன்றைக்கி கோல்டு லைட்டாக ஃபீவர் இருந்துச்சு. ஸோ டாக்டர்கிட்ட போய் செக்அப் பண்ணப்போ அந்த மெடிசன் எழுதி கொடுத்தாங்க. கொஞ்சம் லைட்டாக அப்பப்போ இருமல் வர்றது. அது எதனாலனா எங்கள் கிளைமேட் இப்போ சேஞ்ச் ஆகுது எங்கள் ஊரில். ஸோ நானும் மழையில் நனைஞ்சிட்டேன். எங்கள் பெரிய பாப்பாவுக்கு லன்ச்சு கொடுக்க போனப்போ லன்ச் டைம் போய்டுன்னு கொடுத்துட்டு வந்தேன் அவசரமாக. ஸோ மழையில் நனைஞ்சிட்டேன். ஸோ அதோடய ஃபீட் பண்ணதுனால குட்டிமா ராஸ்மிகாவுக்கு ரொம்ப கோல்டாகிடுச்சு. ஸோ இப்போ டேப்லெட் கொடுத்துட்ருக்கேன், மெடிசன் கொடுத்துட்டே இருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மெடிசன் கொடுக்குறது பெரிய கஷ்டம்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் எங்கள் பாப்பா ரெக்கவர் ஆகணும்னு ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்கள் ப்ரே பண்ணிக்கிறேன். தேங்க்யூ.